ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா நெஞ்செலும்பு சூப்பை தான் பார்க்க போகிறோம். இது ஆட்டோட நெஞ்செலும்பு. அதாவது நெஞ்செலும்பு தான் கொஞ்சம் நல்லது. சளியெல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த நெஞ்செலும்பு சூப் குடிச்சோன்னா ரொம்ப நல்லாவே சீக்கிரமாகவே சரியாயிடும். ஸோ இது 150 நெஞ்செலும்பு வாங்கி வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்னா, நான் என் பாப்பாவுக்கும் இந்த சூப் கொடுக்க போகிறதுனால எல்லா இன்க்ரீடியன்ஸும் கொஞ்சம் கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கேன். காரம் எல்லாமே நீங்கள் பெரியவங்க மட்டும் தான் அதை சாப்பிட போகிறீங்கன்னா நான் சொல்கிறத விட எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கொத்தமல்லி விதை எடுத்திருக்கேன், அப்புறம் மிளகு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன், சீரகம் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். பாப்பா கொடுக்குறதுனால நான் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். நீங்கள் பெரியவங்களாம் சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதனால் பெரிய வெங்காயம் சேர்க்கறத விட நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சம் ஒரு 2-3 பல்லு பூண்டை தோலோட கொஞ்சம்